வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோவை போட்டுட்டு வீடியோக்குள்ளார போகலாம். போகிறா தம்பி அந்த இன்ட்ரோவை. கைன்மாஸ்டர் ஆப்பை ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணால் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உங்கள்கிட்ட கைன்மாஸ்டர் இல்லை அப்படின்னா நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, இந்த ப்ளஸ் ஐக்கானை கொடுத்துட்டு நம்ம இன்றைக்கி 1:1 இன்ஸ்டாகிராமில் போகிற மாதிரி வீடியோ பார்க்க போகிறோம்ப்பா. 1:1 கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். மீடியா கொடுத்துட்டு பேக்ரவுண்டில் ஏதாச்சும் ஒரு கலர் வைங்க. எனக்கு மஞ்சள் கலர் வச்சுக்கணும். மஞ்சள் கலர் கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சு மஞ்சள் கலர் வச்சுட்டு ஃபுல்லாக ட்ராக்கணும். 21 செகண்ட்லாம் வேணாம், நம்ம ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட் வச்சுக்கிறோம். வச்சுட்டு லேயருக்குள்ளே போய் மீடியாக்குள்ளே போயிட்டு 2 ஃபோட்டோ இருக்குது. ரெண்டு விதமான பேக்ரவுண்ட் இருக்குது. நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். நான் இதே மாதிரி தான் என் ஃபோனை, அதனால் இதே வச்சுட்டு ஃபுல்லாக மாற்றிட்டு வச்சுக்கிறேன். கரெக்டாக வச்சுட்டு போயிட்டு உங்களுக்கு எந்த வீடியோ தேவையோ இந்த வீடியோ போய் எடுங்க. எனக்கு இந்த வீடியோ எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு என்ன உங்கள் ஃபோட்டோ வச்சுக்கோங்க, உங்களோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க, எந்த ஃபோட்டோ வேணால் வச்சுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். இதை வச்சுட்டு இப்படி கரெக்டாக அந்த ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த வீடியோவை தொட்டு 3 டாட் இல்லையா, அதை தொட்டு ஃப்ரண்ட்டில் வர்றதை கொடுங்க. க்ரீன் டு ஃப்ரண்ட் வச்சிங்கன்னா முன்னாடி வந்துடும், அந்த வீடியோ பின்னாடி போயிடும். அது இப்போ அந்த வீடியோ கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்களா? இப்போ ப்ளே பண்ணி பார்ப்போம். கரெக்டாக ப்ளே ஆகும். உங்களுக்கு மியூசிக் இப்போதைக்கும் கேட்காது, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். மியூசிக் கேட்டால் நம்ம பேசுகிறது எப்படி கேட்பீங்க? சரி, ஸ்டிக்கருக்குள்ளே போயிட்டு இந்த ஸ்னோ டூமரோ என்னமோ இருக்கும், அதை போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு இல்லைன்னா கேளுங்க, சொல்கிறேன். அதை கொடுத்து அந்த கமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த இதை வச்சு அதை தொட்டுட்டு ஃபுல்லாக இழுத்து விட்டுருங்கோ. ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு பெருசாகிக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்னோ பெருசாக தெரியும். பெருசாகிட்டால் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வச்சிட்டிங்களா? வச்சுட்டு ப்ளே பண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்குன்னு. கரெக்டாக இருந்துச்சுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வாட்டர் மார்க் வைக்கணும்ல, உங்களோட வாட்டர் மார்க் வைக்கணும். அதுக்கு எடிட்டு போயிட்டு நம்ம வாட்டர் மார்க்கை நம்ம வச்சு விட்ருவோம். ஃபார் எடிட்டுங்கிறத வச்சிடலாம். ஃபாரு கேப் போட்டு கொஞ்சம் கேப் போட்டு எடிட்டுன்னு போட்டுக்கிறேன். பாடிக்கிறோம்பா. எடிட்னு வச்சுட்டு அந்த மூலையில் தூக்கி வச்சு விட்ருக்கேன். ஃபாண்டு மாற்றணும். இந்த ஃபாண்டு சரியில்லை, ஃபோன் ஃபாண்டே வருது. இவ்வளோ போயிட்டு நீ எதுக்குள்ளே வச்சுருக்கேன் அந்த ஃபாண்ட்டை? இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் தான் பாருவோம். இந்த இருக்குது சன்வேலிங்கிற ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு வச்சாச்சு. வச்சோன்னு இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இதை ஃபுல்லாக ட்ராக் பண்ணிக்கோங்க. உங்கள் வாட்டர் மார்க் எது வரைக்கும் வரணுமோ அது வரைக்கும் ட்ராக் பண்ணிக்கோங்க. ட்ராக் பண்ணி விட்டுட்டு இதை சைடில் உள்ள ஷேர் ஐக்கானை கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணி பாருங்கள் கரெக்டாக ப்ளே ஆதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக சாங்க்கு ஏற்ற மாதிரி ப்ளே ஆதான்னு. ஷேர் ஐக்கானை கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட்டை கொடுத்து விடுங்க உங்கள் ஃபோன் குவாலிட்டியை வச்சுட்டு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா கீழே கமெண்டில் கல்வி ஊற்றாதீங்க. ஏன் பிடிக்கலைங்கிறத சொல்லுங்கள்.